இது டியூஸ்டே மார்னிங். அம்மா ஊருக்கு கிளம்புறாங்க அப்படிங்கிறனால காலையிலே வந்து அவங்களுக்கு இட்லியும், மல்லி சட்னியும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக பேக் பண்ணிட்டேன். காலையில ஒரு 5:30 அப்படிங்கிற போலலாம் அம்மா கிளம்பிட்டாங்க. ஏன்னா ஆஃப்டர்நூன் போல் ரீச் ஆயிட்டாங்க அப்படின்னா, வீட்டுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இயர்லியாகவே கிளம்பிட்டாங்க. பாப்பாவுக்கும் ஃபீவராக இருக்கனால தூக்கம் வராம அந்நேரமே எழுந்துட்டா. ஸோ நம்ம கூட கெஸ்ட் யாராச்சும் இருந்துட்டு கிளம்புனாங்க அப்படின்னா, அந்த டேவே டல்லாக இருக்கும். அதுவும் அம்மா கூட இருந்துட்டு கிளம்புனாங்க அப்படின்னா சொல்லவே வேணாம். டேவேவும் ரொம்ப டல்லாக தான் இருந்துச்சு. அம்மா கிளம்புனதுக்கப்புறம் விளக்கேத்திட்டு புளி ஜார்லையுமே புளி தீர்ந்துருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ எனக்கு எப்போ கோல்டு, ஃபீவர் ஆனாலும் அம்மா செஞ்சு தரதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, கொள்ளு ரசம் தான் அடிக்கடி செய்வாங்க. ஏன்னா இதை வந்து சூடாக குடித்தோம் அப்படின்னா அப்படி ஒரு இதமாக இருக்கும். ஸோ பாப்பாவுக்கும் ஃபீவரும் கோல்டாக இருக்கனால இது தான் நான் பண்ணியிருந்தேன். ரெசிபி சேனலில் இருக்க வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ கோல்டு டைமுக்குலாம் அப்படி ஒரு இதமாக இருக்கும். பாப்பாவுக்குமே ரொம்ப போர் அடிச்சுட்டே இருந்துச்சு. அதனால் யூனிகார்ன் ட்ராப் பண்ணி தர சொல்லியிருந்தா. ஸோ ட்ராப் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபைனலாக அவளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கலரிங் பண்ணியிருந்தா.